ஓகே. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் JDO கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து கொஸ்டின் சால்விங் மட்டும் கிடையாது. நம்ம ரிவிஷன் பண்ற மாரி கான்செப்ட்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ அப்ப இதே கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் எந்த மாரி கான்செப்ட் வச்சு கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 1. If the Reynolds number is more than 4000, the flow is turbulent flow. Yes. So Reynolds number less than 2000 இருந்துச்சுன்னா என்னன்னு சொல்லுங்க? லேமினார் ஃப்ளோ. 2000 to 4000 குள்ள இருந்துச்சுன்னா டிரான்சிஷனல் ஃப்ளோன்னு சொல்லுவோம். கரெக்ட்டுங்களா? greater than 4000 அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு turbulent flow அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ரெனால்ட்ஸ் நம்பர்னா ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துக்கோங்க, ரோ வி டி டிவைடட் பை மியூ. ஓகேங்களா? இனர்ஷியா ஃபோர்ஸ் டிவைடட் பை விஸ்கஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இனர்ஷியா ஃபோர்ஸ் டிவைடட் பை விஸ்கஸ் ஃபோர்ஸ் நம்ம சொல்லுவோம். ஃப்ளோ த்ரோ பைப்ஸ். ஓகேங்களா? க்ளோஸ்டு கான்டியூட்ஸ். அந்த கான்செப்டில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ரெனால்ட்ஸ் நம்பர் நம்ம யூஸ் பண்ணுவோம். வெரி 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 இம்பார்ட்டன்ட் கான்செப்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ். செகண்ட் கொஸ்டின் போலாங்களா? The point at which the total pressure on immersed surface act is known as. Yes, the point which at the total pressure. ஓகே, இதை நமக்கு வந்து வாட்டர் லெவல்னு வச்சுக்கோங்க. இது ஒரு இம்மர்ஸ்டு சர்ஃபேஸ்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோர்ஸ், ஓகே, the total ப்ரெஷர் வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகுது. அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம், சென்டர் ஆஃப் ப்ரெஷர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சென்டர் ஆஃப் ப்ரெஷர். அந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சென்டர் ஆஃப் ப்ரெஷர் இஸ் ஆல்வேஸ் பிலோ தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி. எதுவும் கூட நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? சென்டர் ஆஃப் ப்ரெஷர் இஸ் ஆல்வேஸ் பிலோ தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி நம்ம சொல்லுவோம். அப்போ சென்டர் ஆஃப் ப்ரெஷர் இஸ்க்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா, டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா h ஸ்டார் இஸ் ஈக்குவல் டு h பார் பிளஸ் IG டிவைடட் பை AH பார் இன்டூ சைன் ஸ்கொயர் டீட்டான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வெர்டிகல் அப்படின்னா 90 டிகிரின்னு வரும். ஸோ டீட்டா வந்து கேன்சல் ஆனால IG பை AH பார் மட்டும் நமக்கு ஃபார்முலா வரும். சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கு ஃபார்முலா ஆன்சர் என்ன பாருங்கள், சென்டர் ஆஃப் ப்ரெஷர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? டோட்டல் ப்ரெஷர் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆக்ஷன் ஆச்சுன்னா அது வந்து சென்டர் ஆஃப் ப்ரெஷர். த சென்டர் ஆஃப் ப்ரெஷர் ஆல்வேஸ் பிலோ தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி. H ஸ்டார் அப்படின்றது சென்டர் ஆஃப் கிராவிட்டி வித் ரெஸ்பெக்ட் டு ஃப்ரீ சர்ஃபேஸ். ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஃபார்முலா நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கூட கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நமக்கு சென்டர் ஆஃப் ஃபோர்ஸ் ஃபார்முலா என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா, ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு ரோ ஜி ஏ இன்டூ H பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். H பார் அப்படின்றது சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஆஃப் தி plate or element with respect to free surface of the water. அதையும் பார்த்தோம். ஏன்றது ஏரியா ஆஃப் தி பிளேட். ஓகேங்களா? சர்ஃபேஸ் ஏரியா. அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் இருந்துச்சுன்னா B இன்டூ H அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது சென்டர் ஆஃப் ப்ரெஷர் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த கொஸ்டின், இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஈக்குவல் டு சென்டர் ஆஃப் ப்ரெஷர் வருமா அப்படின்னு கேட்பாங்க. வர வாய்ப்பே இல்லை. வரும். எப்போ டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி போனால் வர நமக்கு கம்ஸ் அண்டர் க்ளோசர் வேணால் நமக்கு வரும். ஓகேங்களா? டெப்த்து இன்க்ரீஸ் ஆக சென்டர் ஆஃப் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஸ் க்ளோசர் டு சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு தான் வருமே தவிர ரெண்டு கோயின்சைட் ஆகாது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த டைம் இது கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே. நியூட்ரல் ஆக்சிஸ் ஆஃப் எ செக்ஷன் இஸ் அன் ஆக்சிஸ் அட் விச் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் என்னன்னு கேட்குறாங்க. எஸ். ஸோ அப்போ இதை நமக்கு பாருங்கள், இது ஒரு பீம் வச்சுக்கோங்கம்மா. நியூட்ரல் ஆக்சிஸா? அப்போ பெண்டிங் ஸ்ட்ரெஸ் டயக்ராம் போடுங்க. இதுதான் நியூட்ரல் ஆக்சிஸ். அப்போ நியூட்ரல் ஆக்சிஸில் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் வேல்யூ என்னன்னு சொல்லுங்கள், 0. ஓகேங்களா? டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஸ்ட்ரெஸ் சிக்மா மேக்ஸிமம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? லீனியர் ட்ரையாங்கிள் கான்செப்ட். அப்போ பெண்டிங் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு கேட்கறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சிம்பிள் பெண்டிங் ஈக்குவேஷன் இந்த டைம் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. M/I ஈக்குவல் டு E/R ஈக்குவல் டு சிக்மா B/Yன்னு கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஈக்கும் ஆருக்கும் ரிலேஷன் என்னன்னு கேட்கலாம். ஓகேங்களா? இல்லை பெண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆருக்கும் ரிலேஷன் என்னன்னு கேட்கலாம். இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், டைரக்ட்லி ப்ரொபோஷனல் கேட்கலாம். இல்லை ஏதோ ஒரு வேல்யூ கொடுத்துட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈயோட வேல்யூ கண்டுபிடிங்க, ஆரோட வேல்யூ கண்டுபிடிங்கன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ். அடுத்தது த டெப்த் ஆஃப் கொஸ்டின் கேட்டாங்க பார்த்தீங்களா. த டெப்த் ஆஃப் சென்டர் ஆஃப் ப்ரெஷர் ஆஃப் வெர்டிகல் இம்மர்ஸ்டு சர்ஃபேஸ் ஃப்ரம் ஃப்ரீ சர்ஃபேஸ். ஃபார்முலா நமக்கு பாருங்க, H ஸ்டார் இஸ் ஈக்குவல் டு H பார் பிளஸ் IG டிவைடட் பை AH பார் இன்டூ சைன் ஸ்கொயர் டீட்டா. வெர்டிகல் அப்படின்றதுனால நமக்கு என்ன டீட்டா வேல்யூ 90 டிகிரி. சரிங்களா? ஓகே. சைன் ஸ்கொயர் டீட்டா. அப்போ சைன் 90 வேல்யூ 1 ஸ்கொயர் 1 தான் நமக்கு. சரிங்களா? எஸ். ஸோ அப்போ ஃபார்முலா IG டிவைட் பை AH பார், இங்கே இது A நமக்கு. சரிங்களா? அப்போ இதுதான் நமக்கு ஆன்சர். IG டிவைட் பை AH பார் பிளஸ் H ஸ்டார். IG அப்படின்றது மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. ஓகே. ஸோ இதில் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகே. நெக்ஸ்ட்
discharge through a small orifice. ஓகேங்களா, orifice அப்படின்னா discharge measuring device தான். ஓகே, அப்போ discharge Q equal to area into velocityங்களா, ஜென்ரல் ஃபார்முலா. ஏரியானா ஸ்மால் ஏன்னு கொடுத்துருக்காங்க. வெலாசிட்டி ஃபார்முலா, ஸோ வெலாசிட்டி v equal to root 2 gh அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா, the head of velocity is equal to v squared over 2gங்களா. ஸோ அப்போ இங்கிருந்து இந்த ஃபார்முலா வந்திருக்கு. 2g அண்டர் தி ரூட் எடுத்தோம் அப்படின்னா v equal to root 2 gh. ஓகே, எஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஃபார்முலா. இங்கே சிடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சிடினா நமக்கு என்ன? சிடி இஸ் ஈக்குவல் டு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் சொல்லுங்கள். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் அப்படின்னா சிடி இஸ் ஈக்குவல் டு கோஎஃபிஷியன்ட் டிஸ்சார்ஜ்னா ஆக்சுவல் டிஸ்சார்ஜுக்கும் தியரட்டிக்கல் டிஸ்சார்ஜுக்கும் என்னங்க ரேஷியோ, அது நமக்கு. ஓகேங்களா, அப்போ ஆக்சுவல் டிஸ்சார்ஜ் தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ சிடி இன்டூ தியரட்டிக்கல் டிஸ்சார்ஜ். தியரட்டிக்கல் டிஸ்சார்ஜ் ஃபார்முலா சொல்லுங்கள். ஏ இன்டூ ரூட் ஆஃப் GH அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா, அப்போ இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் வேல்யூ என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குது? ஆரிஃபைஸ்க்கு இந்த டைம் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்ராக்சிமேட்டாக வந்து 0.64லேருந்து 0.78 அந்த ரேஞ்சு நமக்கு வரும். ஓகேங்களா, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 0.64லேருந்து 0.78 ஃபார் ஆரிஃபைஸ். ஓகே, எஸ். நெக்ஸ்ட் என்ன பாருங்கள், கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ் ஆஃப் எக்ஸ்டர்னல் மவுத் பீஸ். ஓகேங்களா, கண்டிப்பாக கேட்டாங்களா? இப்போ மவுத் பீஸ் கேட்டாங்க. ஆரிஃபைஸில் ஒரு கொஸ்டின் கேட்டு மவுத் பீஸில் கேட்டாங்க. மவுத் பீஸ் அப்படின்னா ஸ்மாலாக டயாமீட்டர் ஆஃப் பைப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, இது வந்து டேங்க் கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அவுட்லெட்டில் நமக்கு வந்து வாட்டர் அவுட்லெட் டிஸ்சார்ஜாக கொடுத்துருப்போம். இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா 2 to 3 டைம்ஸ் ஆஃப் டயாமீட்டர். 2 to 3 டைம்ஸ் ஆஃப் டயாமீட்டர். அப்ராக்சிமேட்லி ஆவரேஜ் 2.5 டைம்ஸ் டயாமீட்டர் நமக்கு ஜென்ரலாக இருக்கும். சரிங்களா, அப்போ இதனுடைய கோஎஃபிஷியன்ட் டிஸ்சார்ஜ் வேல்யூ 0.86. ஓகே, கோஎஃபிஷியன்ட் டிஸ்சார்ஜ் வேல்யூ வந்து 0.86 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எஸ். அப்போ என்னென்ன இருக்குது நமக்கு? மவுத் பீஸ் நமக்கு இருக்குது. அடுத்து என்ன? பிட்டா டியூப். பிட்டா டியூப் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? நம்ம வெலாசிட்டி மெஷரிங் டிவைஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். கோஎஃபிஷியன்ட் வெலாசிட்டின்னு கேட்டாங்கன்னா 0.98. ஓகேங்களா, பிட்டா டியூபுக்கு இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 0.98, மேக்ஸிமம் 1 கூட இருக்கலாம் நமக்கு. அடுத்து வென்சுரிமீட்டர். வென்சுரிமீட்டர் நமக்கு டிஸ்சார்ஜ் மெஷரிங் டிவைஸ் தான். 0.94லேருந்து 0.982 நமக்கு இருக்கும். சரிங்களா, ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு கொஷின்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ்லேருந்து நம்ம ரிவிஷன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறோம். ப்ளஸ் என்ன கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா, எஸ். த ஹெட் லாஸ். ஓகே, த ஹெட் லாஸ் டியூ டு சடன் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் யர் பைப். சடன் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பைப் வந்து எதனுடைய லாஸ் கீழே வரும்? மைனர் லாஸுக்கு கீழே வரும். கரெக்டுங்களா, மேஜர் லாஸ் நமக்கு வந்து ஃப்ரிக்ஷன் லாஸ். ஓகே, அப்போ மைனர் லாஸில் நமக்கு என்னென்ன இருக்குது பாருங்கள். சடன் எக்ஸ்பான்ஷன், சடன் கான்ட்ராக்ஷன். ஓகேங்களா, சடன் கான்ட்ராக்ஷன், பெண்டு பைப். ஓகேங்களா, அடுத்து வந்துன்னா வெலாசிட்டி சேஞ்சிங் பிளேஸ், அதாவது ஏரியா சேஞ்சிங் பிளேஸ் நம்ம சொல்லுவோம். அதான் எக்ஸ்பென்ஷன் கான்ட்ராக்ஷன் நமக்கு வந்துடும். சரிங்களா, அப்போ ஃபார்முலா நமக்கு என்னென்னா ஹெட் லாஸ் இஸ் ஈக்குவல் டு சேஞ்ச் இன் வெலாசிட்டி தி ஸ்கொயர் டிவைடட் பை ரூட் 2g. ஓகேங்களா, அப்போ சேஞ்ச் இன் வெலாசிட்டி ஸ்கொயர் நமக்கு என்ன வரும் பாருங்கள். v1 மைனஸ் v2 தான் சேஞ்ச் இன் வெலாசிட்டி ஹோல் ஸ்கொயர். v1 மைனஸ் v2 ஹோல் ஸ்கொயர் பை 2g. இதுதான் நமக்கு வந்து ஹெட் லாஸோடைய ஃபார்முலா. ஓகேங்களா, இப்போ இது பெண்டு பைப்பாக இருந்துச்சுன்னா k இன்டூ வி ஸ்கொயரோட பை 2gன்னு வரும். அப்போ கேன்றது நமக்கு டிபெண்டிங் அப்பான் தி பெண்ட் ஆஃப் ஆங்கிள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா, 45 டிகிரி பெண்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து 45 டிகிரி பெண்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து 0.45 நமக்கு வரும். 90 டிகிரி பெண்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து 1.2 நமக்கு வரும். சரிங்களா, இதெல்லாம் ரிவிஷனில் வெரி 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 இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த பெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டைப் ஆஃப் எல்போ வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்க பாசிபிள். செமி டைப் எல்போ. இது வந்து போன வருஷம் ஏஐ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செமி எல்போ பைப் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஏன்னா லாஸ் வந்து கம்மியாக இருக்கும். v1 மைனஸ் v2 ஹோல் ஸ்கொயர் பை 2g. இதான் நமக்கு வந்து ஆன்சர். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா மைனர் லாஸ்லாம் நமக்கு வரும். எஸ், டார்சிஸ் லா இஸ் வேலிட் ஃபார் only flow is laminar, steady flow, uniform flow. எஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. டார்சிஸ்ல நமக்கு என்ன? வெலாசிட்டி டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு டார்சிஸ்ல இஸ் யூஸ்டு ஃபார் ஃபைண்டிங் ஹெட் லாஸ் இன் தி பைப் அப்படின்னு சொல்லலாம். FLV ஸ்கொயர் டிவைடட் பை 2gd நம்ம சொல்லுவோம். இது எதுக்கு யூஸ் ஆகுது? டார்சி வைஸ் பை ஃபார்முலா ஹெட் லாஸ் இன் தி ஃப்ரிக்ஷன் லாஸை கண்டுபிடிக்க யூஸ் ஆகுது. ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெடி அண்டு லேமினார் ஃப்ளோ. ஓகேங்களா, ஸோ மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லேமினார் ஃப்ளோ பாசிபிலிட்டிஸ் ஆன்சர் இருக்குது. ஓகேங்களா, ஸ்டெடி ஃப்ளோ போட்டாலும் ஓகே. 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கனால யோசிக்க வேண்டிய விஷயம் தான் நமக்கு இது. ஓகே, எஸ். அப்போ இதில் கொஸ்டின் என்ன கேட்க வாய்ப்பு இருக்குது? அப்போ இந்த ஃபார்முலா கேட்க வாய்ப்பு. ஹெட் லாஸோடைய டார்சி வைஸ் பை ஃபார்முலா ஹெட் லாஸ் நமக்கு என்னென்னு கேட்க FLV ஸ்கொயர் டிவைடட் பை 2gd கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது நமக்கு. இப்போ பாருங்கள், இப்போது ஒரு ஸ்ட்ரெயிட் பைப்பு ஜங்ஷனில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ இப்போ இதனோட ஹெட் லாஸ் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பாசிபிலிட்டிஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் பைப் கனெக்டட் வித் இன்டர் ஜங்ஷன் பைப் அப்படின்னா 1/3 ஆஃப் ஹெட் லாஸ் ஃபார்முலா. ஓகே, இது வெரி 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேங்களா, நார்மல் ஹெட் லாஸை விட நமக்கு எப்படி இருக்கும்? 1/3 இருக்கும் நம்ம அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா, எஸ். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா
லேமினார் ஃப்ளோன்னு என்னன்னு கூட கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லேமினார் ஃப்ளோ என்னது? ஃப்ளோ இஸ் ஸ்மூத் ஃப்ளோ, இட் இஸ் நாட் இன்டர்கனெக்டேட்டிங் வித் one layer to the another adjacent layer, flow is smooth flow. Laminar Reynolds number is less than 2000 அப்படி நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா? எஸ், டார்சிஸ் லா முடிஞ்சது. ஸ்லீப் ஆஃப் ரெசிப்ரோகேட்டிங் பம்ப், நைஸ் கொஸ்டின். ஓகே, ஸ்லீப்பு. ஓகே, ஸ்லீப்பு அப்படின்னா என்னென்னா, ஒரு தியரட்டிக்கல் டிஸ்சார்ஜுக்கும் ஆக்சுவல் டிஸ்சார்ஜுக்கும் எனக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு, அதுக்கு பேர் தான் ஸ்லிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த டைம் பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்லிப் கேட்க பாசிபிலிட்டிஸ் 1 - CD × 100ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 1 - CD × 100. CD அப்படின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டிஸ்சார்ஜ், ஆக்சுவல் டிஸ்சார்ஜ் டிவைடட் பை தியரிட்டிக்கல் டிஸ்சார்ஜ். ஓகே, இந்த கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ ரெசிப்ரோகேட்டிங் பம்ப் அப்படின்னா அதில் வந்து சிங்கிள் ஆக்டிங் ரெசிப்ரோகேட்டிங் பம்ப், டபுள் ஆக்டிங் ரெசிப்ரோகேட்டிங் பம்ப் ரெண்டு யூஸ் பண்ணுறீங்களா? அப்புறம் டிஸ்சார்ஜ் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டிஸ்சார்ஜ் Q = ALN / 60. ஓகேங்களா? இது டபுள் ஆக்டிங் ரெசிப்ரோகேட்டிங் பம்ப்னா × 2 மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் தி தியரிட்டிக்கல் டிஸ்சார்ஜுக்கும் ஆக்சுவல் டிஸ்சார்ஜுக்கும் என்னவோ நமக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆஃப் தி ரெசிப்ரோகேட்டிங் பம்ப். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. Discharge through trapezoidal channel maximum. Okay, discharge through trapezoidal channel maximum. Okay, so அப்போ மேக்ஸிமம் கண்டிஷன் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ trapezoidal செக்ஷன் ட்ரா பண்ணிக்கலாங்களா? எஸ். அப்போது இது நமக்கு பிங்களா, இது பாட்டம் பின்னு வச்சுக்கலாம். டாப் B + 2ND கரெக்டுங்களா? சைடு என்ன நமக்கு D × √n² + 1. ஓகேங்களா? அப்போ டாப் வித் நமக்கு பாருங்கள். அப்போ எக்கனாமிக்கல் கண்டிஷன் நமக்கு என்ன? B + 2ND / 2 = D × √n² + 1 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ half of the top width is equal to side slope. எங்கே இருக்குது பாருங்கள்? half of the top width is equal to side slope இருக்கா? half of the top width is equal to side slope. ஃபஸ்ட்டு தான் நமக்கு ஆன்சர். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் இது. ஓகேங்களா? எஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டீட்டா, இந்த ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 60 டிகிரி ஆங்கிள் தான் நமக்கு வந்து பெட்டர். அந்த டீட்டா என்னோட வேல்யூ எடுக்கும்போது நமக்கு 0.56 நமக்கு வரும். எக்ஸ்டர்னல் ஆங்கிள் வந்து பார்த்திங்கன்னா 60 டிகிரி, இன்டர்னல் ஆங்கிள் வந்து 120 டிகிரி நமக்கு வரும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் நமக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்மோட வேல்யூ, ஹைட்ராலிக் மீன் எம் வந்து பார்த்திங்கன்னா D/2 நமக்கு இருக்கும். அடுத்து இதே ரெக்டாங்குலர் செக்ஷனுக்கு D/2 தான், சர்க்குலர் செக்ஷனுக்கு D/4 நமக்கு வரும். இந்த டைம் வந்து நான் ஒரு கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்ன கொஸ்டின் அப்படின்னா, கவனிங்க, இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க கொஸ்டின். ஓகேங்களா? எ சர்க்குலர் சேனல். ஓகே, எ சர்க்குலர் சேனல் ஃப்ளோயிங் ஃபுல். ஓகே, ஃப்ளோயிங் ஃபுல், த வெலாசிட்டி. ஓகேங்களா? த வெலாசிட்டி வச்சுக்கலாம். த வெலாசிட்டி இஸ் 1 m/s. ஓகே, 1 m/s. ஸோ த ஃப்ளோயிங் ஆஃப் வாட் இஸ் தி வெலாசிட்டின்னு கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃப்ளோயிங் ஆஃப் அப்படிங்கும்போது வெலாசிட்டி என்ன இருக்கும்? சேம் 1 m/s தான். என்ன ரீசன்? ஓகேங்களா? ஸோ வெலாசிட்டி V = C × √mi சொல்கிறோம். சரிங்களா? ஃப்ளோயிங் ஃபுல்லுக்கும் எம்மோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா D/4 தான், ப்ளஸ் ஃப்ளோயிங் ஆஃபுக்கும் எம்மோட வேல்யூ D/4 தான் நமக்கு. ஏன்னா ஏரியா டிவைடட் பை வெட்டட் பெரிமீட்டர் அப்படிங்கும்போது D² / 8 வரும். இந்த இடத்துல diameter / 2 நமக்கு மாறிடும். சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வரும்போது D / 2 நமக்கு வரும். அப்போ சேஞ்ச் ஆகும்போது D/4 நமக்கு வரும். ஸோ வெலாசிட்டி எந்த ஒரு சேஞ்சும் ஆகாது நமக்கு. பட் ஏரியா டிஸ்சார்ஜ் வந்து 2 டைம்ஸாக மாறிடும். ஓகேங்களா? ஏன்னா ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆகுது? பாதியாக குறையிறதுனால. இந்த கொஸ்டினை வந்து இந்த டைம் JDOவில் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எசென்ட்ரிக்கலி லோடட் காலம் have to designed for a combined axial load. Okay, and okay, eccentrically loaded column நமக்கு என்ன பாருங்க? bending stress is equal to P/A plus or minus M/Z. அப்போ shear force கிடையாது, bending moment டிசைன் பண்ணுவோம். கரெக்டுங்களா? எஸ். இதோட நம்ம ஃபார்முலா ஆடி நம்ம பார்த்துட்டோம். எசென்ட்ரிக்லி லோடட் காலம்னா நமக்கு என்ன தெரியணும்? கண்டிப்பாக கர்ன் ஏரியா தெரியணும். சர்க்குலரோட கர்ன் ஏரியா நமக்கு எவ்வளோ பாருங்க? D/4, எசென்ட்ரிசிட்டி D/8. இதே ரெக்டாங்குலராக இருந்துச்சுன்னா நமக்கு கர்ன் ஏரியா டயகனலாக இருக்கும். B/3 D/3. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஒரு ஐ செக்ஷனுக்கு எப்படி இருக்கும்? நமக்கு அதனுடைய கர்ன் ஏரியா டயகனல் செக்ஷனாக தான் இருக்கும். ஸ்கொயருக்கு ஸ்கொயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ். சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் ஃபைபர்ஸ் எபோ நியூட்ரல் ஆக்சிஸ் ஆர். எஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான். அதாவது JDO பொறுத்தவரையில் என்னென்னா ஒரு 120 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த மீதி இருக்கிற பாருங்கள் ஒரு 80 கொஸ்டின்ஸு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நீட்டாக ஓரளவு கொஞ்சம் படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். ஒரு 150 கொஸ்டின் சாலிடாக அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த மேலே அந்த 150 இந்த 160 அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா
கொஞ்சம் ஸ்மார்ட்டாகவும் கொஞ்சம் ஹார்டாகவும் படிச்சிருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின்லாம் ஒரு சிம்பிளான கொஸ்டின் எல்லாரும் அட்டன் பண்ணிடலாம். ஆனால் முன்னாடியே சால்வ் பண்ணிருக்கும் அந்த டிஃப்ளெக்ஷன் கொஸ்டின்ஸு ப்ளஸ் அந்த ஃபார்முலாஸ் அட்டன் பண்ணுறது ப்ளஸ் அந்த கொஞ்சம் கான்செப்ட் வைஸ் வந்து ப்ளஸ் மைனஸ் சேஞ்ச் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணணும், நம்ம தெளிவாக படிச்சிருந்தா தான் மோர் தென் 160 மேலே நம்ம என்ன பண்ண முடியும், கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண முடியும், ஆன்சர் வந்து பர்ஃபெக்டாக போட முடியும். ஓகேங்களா? சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் ஃபைபர்ஸ் எபோவ் தி நியூட்ரல் ஆக்சிஸ், எபோவ் தி நியூட்ரல் ஆக்சிஸ் கம்ப்ரஷன் ஜோன், பிலோ தி நியூட்ரல் ஆக்சிஸ் டென்ஷன் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்ட்டுங்களா? அப்போ கம்ப்ரஷன் ஜோன். ஓகே, இதோட ஸ்ட்ரெயின் டயக்ராம் எப்படி இருக்கும், லீனியராக இருக்கும். ஸ்ட்ரெஸ் டயக்ராம் எப்படி இருக்கும், லீனியராக இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? ஷியர் ஸ்ட்ரெஸ் டயக்ராம் எப்படி இருக்கும், நமக்கு பேரபாலிக்காக இருக்கும். ஓகேங்களா? எங்கே மேக்ஸிமம் இருக்கும், நியூட்ரல் ஆக்சிஸில். பட் நியூட்ரல் ஆக்சிஸில் இங்கே பெண்டிங் ஸ்ட்ரெஸ் வந்து பெண்டிங் ஸ்ட்ரெயினோட வேல்யூ நமக்கு எப்படி இருக்கும், 0வாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ரிவிஷன். எவ்வளோ இருக்கும், டவு மேக்ஸ் டவு ஆவரேஜ் எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள், 3/2. டவு நியூட்ரல் ஆக்சிஸ் டவு ஆவரேஜ் எவ்வளோ இருக்கும், 3/2. ஓகே, நெக்ஸ்ட். The strain in the direction at right angles to the direction of the applied force is known as. The strain in the direction at right angle to the direction of applied force அப்படின்றோம். ஓகே, எஸ். ஓகே, இது நம்ம ஒரு ராடுன்னு வச்சுக்கலாம். இதை ஃபோர்ஸ் நான் அப்ளை பண்ணுறேன். ரைட் ஆங்கிள் டு தி, அப்போ இது பிளேனில். ஓகேங்களா? அப்போ இந்த கிராஸ் செக்ஷன் வரக்கூடிய ஸ்ட்ரெயின் நமக்கு என்ன சொல்லுங்கள், இது வந்து லீனியர் ஸ்ட்ரெயின். அப்போ இதில் வந்து பர்பண்டிகுலர் டைரக்ஷன் வரக்கூடிய சைடு வந்து லேட்ரல் ஸ்ட்ரெயின். ஓகேங்களா? லேட்டரல் ஸ்ட்ரெயின் ஆர் பிளேன் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ லேட்டரல் ஸ்ட்ரெயின். லீனியர் ஸ்ட்ரெயின் அப்படின்னா அப்ளை டு தி டைரக்ஷன்லேயே வரும் நமக்கு. இது பர்பண்டிகுலர்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? எஸ். அப்போ ஸ்ட்ரெயின் அப்படின்னு நமக்கு ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா வச்சு சம் கேட்க வாய்ப்பு இருக்குது, PL/AE. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, ட்ரூ ஸ்ட்ரெயின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ட்ரூ ஸ்ட்ரெயின் ஆர் ஆக்சுவல் ஸ்ட்ரெயின் கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நம்ம சேஞ்ச் லென்த்தோட போய் டோட்டல் லென்த் நம்ம போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யங் ஸ்மாலஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெயின், ஓகேங்களா, பாய்சன் ரேஷியோ என்னென்னு கூட கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லேட்டரல் ஸ்ட்ரெயின் பை லீனியர் ஸ்ட்ரெயின். ஸ்டீலோட பாய்சன் ரேஷியோ என்ன கேட்க வாய்ப்பு இருக்குது, 0.286 ஆர் 0.3 அப்ராக்சிமேட்லி. ரப்பரோட பாய்சன் ரேஷியோ 0.5, கோல்டுக்கு 0.44, காப்பருக்கு 0.36. ஓகேங்களா? அலுமினியத்துக்கு 0.334 அந்த ரேஞ்சு நமக்கு வரும். ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0, காங்கிரீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.15. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் கொஸ்டின்ஸ் மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட். ஃபார் பாயிண்ட் லோட் ஆன் கேண்டிலீவர் பீம் த ஷியர் ஃபோர்ஸ் டயக்ராம். நைஸ் கொஸ்டின். ஓகே, ஒரு கேண்டிலீவர் பீம் ஒரு பாயிண்ட் லோட் ஆக்ட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அது எங்கே வேணாலும் ஆக்ட் ஆகிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃப்ரீ ஹேண்டில் ஆக்ட் ஆகும், சென்ட்ரல் ஆக்ட் ஆகும். அப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல டபுள் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ W டேரெக்டாக. அப்போ ரெக்டாங்குலர் ஷேப், இன்க்ளைன் ஸ்ட்ரெயிட் லைன் கிடையாது, ஹரிசாண்டல் ஸ்ட்ரெயிட் லைன், இன்க்ளைன் அண்ட் ஹரிசாண்டல் ஸ்ட்ரெயிட் லைன், பெரபாலிக் கர்வ் கிடையாது. ஓகேங்களா? இன்க்ளைன் ஸ்ட்ரெயிட் லைன் நமக்கு வராது. இந்த பாயிண்ட் லோட் கேண்டிலீவர் பீம் நமக்கு எப்படி ஹரிசாண்டல் ஸ்ட்ரெயிட் லைனாக தான் நமக்கு வந்து இருக்குது. ரெக்டாங்குலர் ஷேப்பும் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? இன்க்ளைன் ஸ்ட்ரெயிட் லைன் நமக்கு என்ன இருக்கும் பாருங்கள். இப்போ பெண்டிங் மூமெண்ட். ஓகேங்களா? பெண்டிங் மூமெண்ட் வந்தோம்னா இன்க்ளைன்டு ஸ்ட்ரெயிட் லைன் நமக்கு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பெரபாலிக் கர்வ் வந்துன்னா யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூட் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா பெண்டிங் டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா பெரபாலிக்காக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. WL²/2. இது வந்து W×L. ஓகேங்களா? அப்போ கேண்டிலீவர் பீம் இந்த மாதிரி கொஸ்டின் இருக்குன்னா சென்டரில் லோட் ஆக்டர் மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ளெக்ஷன் சால்வ் பண்ண இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதே மாதிரி சிம்பிளி சப்போர்ட்டட் கொஸ்டின் கேட்டு நமக்கு பெண்டிங் டயக்ராம் எப்படி இருக்கும், சிம்பிளி சப்போர்ட் பீம் சென்டர் லோட் ஆக்ட் ஆகுது, பெண்டிங் டயக்ராம் எப்படி இருக்கும் நமக்கு, லீனியர் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும் நமக்கு. ஷேப் ஃபோர்ஸ் டயக்ராம் எப்படி இருக்கும் நமக்கு, ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும் நமக்கு, 2 ரெக்டாங்குலர். அந்த மாதிரி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த பெண்டிங் அண்ட் ஷேப் ஃபோர்ஸ் டயக்ராமில் பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட். The theory of simple bending, the bending stress is inversely proportional to the கேட்டாங்களா, M/I equal to E/R equal to sigma B/Y. ஸோ அப்போ பெண்டிங் ஸ்ட்ரெஸ் பாருங்கள் எப்படி இருக்குது, sigma B is equal to 1/R. அப்போ inversely proportional to radius. Yes, the simple bending, the bending stress is inversely proportional to breadthக்கு கிடையாது, ரேடியஸ். ஆப்ஷன் நமக்கு வந்துருச்சு. ஓகே, டிஸ்டன்ஸ் ஃப்ரம் தி நியூட்ரல் ஆக்சிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனல். ஸ்ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் ஸ்ட்ரெயினுக்கும் சம்மந்தமே கிடையாது இந்த இடத்துல. ஓகேங்களா? ஏன்னா இது ஸ்ட்ரெஸ் கேட்டாங்க, மறுபடியும் இந்த ஸ்ட்ரெஸ் நம்ம போட முடியாது நம்மங்க. ஓகே, அப்போ ரேடியஸ். ஓகேங்களா? எஸ், ஆர்ன்றது ரேடியஸ், 1/Rன்றது ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இப்போ பெண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு ரேடியஸ், அப்போ டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர். இந்த கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த சிம்பிள் பெண்டிங் ஈக்குவேஷனில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இறங்கும். ஓகேங்களா? அது எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. The neutral axis of a section is an axis at which bending stress is நியூட்ரல் ஆக்சிஸ் நமக்கு என்ன இருக்கும், இப்போ பார்த்தோம் 0 நமக்கு. ஓகேங்களா? பெண்டிங் ஸ்ட்ரெஸ் இஸ் 0. வளைச்சு ஒரே கொஸ்டின் கான்செப்ட் வந்து 10 டைம் கேட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, என்னத்த கொஸ்டின் எடுக்கிறாங்களோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
The neutral axis of an axis which the bending stress is 0. Bending stress is 0. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க வாசிப்பிட்டு இருக்கு. எப்படின்னா நமக்கு ஒரு லீனியர் ஒரு செக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே. இதனோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 30 சென்டிமீட்டர். ஓகே. இப்போ இந்த நியூட்ரல் ஆக்சிஸ்லேருந்து டாப் கம்ப்ரஷன் ஜோன் எவ்வளோ டெப்த்தில் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். இது மேலே வந்து 120, பாட்டம் வந்து 60. ஓகேங்களா? அப்படின்னு குடிச்சோன்னா நமக்கு என்ன பண்ணலாம், நம்ம டேரெக்டாக நம்ம வந்து லீனியர் ட்ரையாங்கிள் கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சலாம். இந்தமாதிரி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே. யூனிட் ஆஃப் ஸ்ட்ரெயின். ஸ்ட்ரெயினுக்கு எதுப்பா யூனிட்? ஸ்ட்ரெயின் இஸ் ஈக்குவல் டு வாட்? சேஞ்ச் இன் லென்த் டிவைடட் பை ஒரிஜினல் லென்த். தெர் இஸ் நோ யூனிட். அப்போ நியூட்டன் அப்படின்னா ஃபோர்ஸோட யூனிட், mm² அப்படின்னா ஏரியாவோட யூனிட். ஸ்ட்ரெயினுக்கு வந்து யூனிட்டே எங்களுக்கு கிடையாது. நியூட்டன் பர் mm² வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ் ஸ்மாலஸ்ட் யூனிட்னு சொல்லலாம், இல்லைனா ஸ்ட்ரெஸ்ஸோட யூனிட்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ். டைனமிக் விஸ்காசிட்டி as the dimension கேட்குறான். டைனமிக் விஸ்காசிட்டி மியூ இஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா நமக்கு என்ன? டவ் ஈக்குவல் டு மியூ இன்ட்டு டோ யூ பை டோ வை நம்ம சொல்லலாம். இந்த டைனமிக் விஸ்காசிட்டி அப்படின்னு சொல்லலாம். அப்போ மியூவோட யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஆர் 1 பாய்ஸ் ஈக்குவல் டு 1/10 நியூட்டன் செகண்ட்ஸ் பர் மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்க கேட்குறது நமக்கு என்ன கேட்குறாங்க? டைமென்ஷன் கேட்குறாங்க. டைமென்ஷனாக MLT அந்த ஃபார்மேட்டில் நம்ம கொண்டு வரணும். ஓகேங்களா? மாஸ், லென்த் அண்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். MLT. ஓகே. இப்போ பாருங்கள், நியூட்டன் ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கலாங்களா? நியூட்டன் செகண்ட்ஸ் பர் மீட்டர் ஸ்கொயர். நியூட்டன் பாருங்கள், ஃபோர்ஸ் ஈக்குவல் டு மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷனா? மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயரா? எஸ், செகண்ட் ஸ்கொயர். அப்போது எம்முக்கு பாருங்கள் எல் போட்டுக்கிறேன் நான், ஏன்னா மீட்டர் லென்த்து. டைமுக்கு வந்துன்னா MT ஸ்கொயர். ஓகே, செகண்ட் ஸ்கொயர் இன்ட்டு நியூட்டன் செகண்ட்ஸ் இன்ட்டு டைம். கரெக்டுங்களா? டிவைடட் பை எல் ஸ்கொயர். ஓகே. இந்த எல் ஸ்கொயருக்கு M² எல் ஸ்கொயர் போட்டாச்சு. எல்லுக்கு எல் கேன்சலா, இந்த டிக்கு டி கேன்சலா. அப்போ MT⁻⁻1 L⁻⁻1 ஆர் ML⁻⁻1 T⁻⁻1. எங்கே இருக்காங்க ஆப்ஷன்? இங்கே இருக்குங்க பாருங்கள். எஸ். ஸோ அப்போ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து டைனமிக் விஸ்காசிட்டி. கைனமெட்டிக் விஸ்காசிட்டி இந்த டைம் கேட்க வாய்ப்பு இருக்குது. கைனமெட்டிக் விஸ்காசிட்டியோட யூனிட் என்ன சொல்லுங்க பார்ப்போம்? மீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட்ஸ். அப்போ L² T⁻⁻1 இஸ் அதனோட வேல்யூ டைமென்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ 1 பாய்ஸ் ஈக்குவல் டு 1/10 நியூட்டன் செகண்ட்ஸ் பர் மீட்டர் ஸ்கொயர். இது ரொம்ப முக்கியமான ஒரு 1 மார்க் கொஸ்டின். இது வந்து ஸ்டோக்னு சொல்லுவோம். 1 ஸ்டோக் இஸ் ஈக்குவல் டு 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட்ஸ் ஆர் 10⁻⁻4 மீட்டர் ஸ்கொயர் பர் செகண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நியூட்டனின் ஃப்ளூயிட்ஸ் கான்செப்டில் நம்ம படிச்சுப்போம், ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸில். ஓகே. நெக்ஸ்ட், the maximum deflection in cantilever beam, the span L and loading at free end அப்படின்னு சொல்கிறோம். ஓகே. எஸ். ஸோ cantilever beam loading at free end. அப்போ பெண்டிங் டயக்ராம் வரைஞ்சிக்கோங்க. ஓகே. அப்போ W இன்ட்டு எல்லுங்களா? அப்போ இதோட ஏரியா இன்ட்டு எக்ஸ் பார் டிவைடட் பை இஐயா? எஸ். சின்ன கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் எக்ஸாம்பிள் நம்ம என்ன நமக்கு ஸ்பீடு நமக்கு வரும். ஏரியா நமக்கு இருந்தால் ½ இன்ட்டு W இன்ட்டு எல் இன்ட்டு எகைன் த லென்த்து into CG with respect to 2/3 of L. ஓகே. 1 2 3. அப்போ L³ 2 கேன்சல். ஸோ அப்போ WL³ divided by 3EI. ஓகே. WL³ by 3EI. ஓகே. இதே கேண்டிலிவர் பீமில் எனக்கு சென்ட்ரலில் லோட் ஆக்ட் ஆச்சுன்னா எனக்கு என்ன வரும்? அந்த மாதிரி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இதே கேண்டிலிவர் பீமில் எனக்கு இந்த இடத்துல மூமெண்ட் ஆக்ட் ஆச்சுன்னா என்ன நமக்கு வரும்? கேட்கலாம். சரிங்களா? போன டைம் கொஸ்டினில் இந்த இடத்துல ஒரு கப்புள் ஆக்ட் ஆகி ப்ளஸ் ப்ராப்டு கேண்டிலிவர் கேட்டாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்க பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ எனக்கு சென்ட்ரல் ஆக்ட் என்ன நம்ம வரும் பாருங்கள். ஓகே. ஒரு கேண்டிலிவர் பீம் எனக்கு இது சென்ட்ரல் ஆக்ட் ஆகுது L/2, இதுவும் நமக்கு L/2. ஓகே. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது பெண்டிங் டயக்ராம் ட்ரா பண்ணுங்கள். அப்போ WL/2ங்களா இங்கே இடத்துல? அப்போ இதனோட ஏரியா எடுத்துக்கோங்க. ½ இன்ட்டு WL/2 இன்ட்டு L/2 இன்ட்டு CG ஃப்ரீ எண்ட்லேருந்து எடுத்துக்கணும் நம்ம. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி இங்கே 2/3 ஆஃப் L/2 போட்டால் 2/3 ஆஃப் L/2னா 6 நமக்கு 2/6 வந்துடும் ப்ளஸ் L/2. அப்போ இது 3 மல்டிப்ளை பண்ணிக்கலாங்களா? இதையும் 3 மல்டிப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வருது பாருங்கள், 5/6ங்களா? 5/6 கரெக்ட் இன்ட்டு L. ஓகே. 5/6 இன்ட்டு L இன்ட்டு ½ இன்ட்டு L/2. எஸ். ஓகே. அப்போ நமக்கு என்ன வரும் பாருங்கள், 5 இந்த இடத்துல W 1 2 3 WL³. ஓகே. 2 8 8 இன்ட்டு 6 8 6 48. ஓகே. 5/5 divided by 48 into WL³ divided by EI. ஓகேங்களா? 5 WL³ divided by 48 EI தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது
கேண்டிலிவர் பீம் அட் ஃப்ரீ எண்டில் டிஃப்ளெக்ஷன் சென்டரில் லோட் ஆக்ட் ஆகும்போது அப்படின்னு வச்சுருவோம். வெரி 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 இம்பார்ட்டன்ட். இது அப்படியே வந்து நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துருங்க. ஓகே, எஸ், ஓகே. ஸோ இப்போ அந்த கொஷின் சால்வ் பண்ணதுக்கான ரீசன் வந்து இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், வாட் இஸ் த ப்ராப் ரியாக்ஷன் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? ஒரு கேண்டிலிவர் பீமில் ப்ராப் சப்போர்ட் கொடுத்துட்டு யூடிஎல் ஆக்ட் ஆகாமல் கொஷின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை சென்டரில் ஒரு பாயிண்ட்டில் ஒரு கொடுத்துட்டு டிஃப்ளெக்ஷன் என்ன கொஷின் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு கண்டிப்பாக கேட்டாங்க பாருங்கள். 2017 JDOவில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன். ஸோ இந்த அசம்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த கான்செப்ட்லாம் வந்து எக்ஸாம் எழுத போகிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுன்றது அவங்களுடைய ஒரு அசம்ஷன். இது நம்மளுடைய ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போது நம்ம ஆல்ரெடி சால்வ் பண்ணிட்டாங்களா? இப்போ மீனிங் என்ன பாருங்கள், அப்வர்டு டெல்டா ஈக்குவல் டு டவுன்வர்ட் டெல்டா. முடிஞ்சு போச்சு, ஆன்சர் வந்துருச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதை மறந்துடுங்க, அந்த லோடு இருக்கே கிடையாது எனக்கு. அப்போது இது ஆர், இந்த இடத்துல ரியாக்ஷன் கொஸ்டின் படிச்சுட்டோமா ஃபஸ்ட்டு? ஸோ வாட் இஸ் த ப்ராப் ரியாக்ஷன் வேல்யூ அட் ஏ கேட்டாங்க பார்த்தீங்களா? ஏல கேட்டிருக்காங்க, நம்ம இங்கே ஆரில் கிடையாது. ஃபாலோயிங் த கேண்டிலிவர் பீம் சப்ஜெக்ட் டு தி பாயிண்ட் லோடு. ஓகே, ஸோ இப்போ RA ப்ளஸ் RB இஸ் ஈக்குவல் டு வாட்? W. சரிங்களா? அப்போ அப்போர்டு டெல்டா என்னன்னு சொல்லுங்கள். அப்போர்டு டெல்டா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு. டவுன்வர்ட் டெல்டா வந்துன்னா மேலே ஆக்டக்கூடிய லோடு. அப்போது இந்த சென்ட்ரல் லோடு ஆக்டான கேண்டிலிவரில் ஃப்ரீ அண்ட் டிஃப்ளெக்ஷன் நம்ம என்ன பார்த்தோம்? இப்போ சால்வ் பண்ணோம். 5/48 W LQEA சால்வ் பண்ணோம் இல்லைங்களா? எஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஃப்ரீ அண்டில் லோடு ஆக்டேஷன் பாருங்கள், RL3/3A. RL3 3ங்கும்போது அந்த இதில் RBன்னு வந்துட்டாங்க. இந்த 3Aக்கு இந்த 3Aயில் வந்து பார்த்தீங்கன்னா 1/6 மீதி 2 6 18 5/6. ஓகேங்களா? அப்போ RB இஸ் ஈக்குவல் டு 5/16 W. 5/16 இருக்கா? ஆப்ஷன் இருக்குது, டிக் பண்ணிடலாமா? அப்படியே தப்பு. அவங்க கேட்டிருக்க என்ன கேட்டிருக்காங்க? சப்போர்ட் ஏல தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம RA வேணும் அப்படின்னா RB வேலை கண்டுபிடிச்சிங்களா? W மைனஸ் 5/16 W. அப்போ இது 1ன்னு வச்சுக்கிறாங்க. 1 மைனஸ் 5/16 கிராஸ் பண்ணுங்க. 16 மைனஸ் 5/16. எஸ். அப்போ 11/16 எங்கே இருக்காங்க? ஆப்ஷன் இங்கே இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்கள். இதே கேண்டிலிவர் பீமில் ஆக்ட் ஆச்சுன்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா, கேண்டிலிவர் பீமில் த்ரோட் லென்த்துக்கு யூடிஎல் ஆக்ட் ஆகுது. அப்போ அதனுடைய கேண்டிலிவர் பீம் த்ரோட் லென்த்துக்கு யூடிஎல் ஆக்ட் ஆச்சுன்னா WL/4/8EA. ரியாக்ஷன் வேல்யூ RL3 சேம் 3A தான் நமக்கு. ஓகேங்களா? எல்லாம் கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு என்ன வரும் பாருங்கள், R is equal to 3/8 W into L நமக்கு ரியாக்ஷன் கிடைக்கும். எங்கே? ப்ராப் ரியாக்ஷன். வெரி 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 இம்பார்ட்டன்ட் இது. ஓகேங்களா? இந்த ப்ராப் கேண்டிலிவர் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்காங்க. இதே கொஷின்ஸில் 2017 கொஷின்லேயே 3 கொஷின் கேட்டாங்க சேம் கான்செப்டில். ஓகேங்களா? எஸ். இதான் லாஸ்ட் கொஸ்டின் நமக்கு. சரிங்களா? எஸ். மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா ஆஃப் சர்க்குலர் செக்ஷன் அபவுட் அன் ஆக்சிஸ் பர்பண்டிகுலர் டு தி செக்ஷன் அப்படின்ட்டாங்க. பேரலல் டு தி செக்ஷன் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு என்னது? செக்ஷன் மாடுலஸ். அது பர்பண்டிகுலர் செக்ஷன் அப்படின்னு சொன்னதுனால நமக்கு என்னது இது? சாரி, பேரலல் டு தி செக்ஷன் கேட்டாங்கன்னா நமக்கு வந்து மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அது நமக்கு. சரிங்களா? பேரலல் பர்பண்டிகுலர் செக்ஷன் அப்படின்னு கேட்டதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா, ஜேன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? பேரலல் ஆக்சிஸ் தியரம் இஸ் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. பர்பண்டிகுலர் ஆக்சிஸ் தியரம் ஆர் நார்மல் டு தி ஆக்சிஸ் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா. J is equal to IXX plus IYY. அப்போது ஒரு சர்க்குலர் செக்ஷனுக்கு ஐயோட வேல்யூ என்ன சொல்லுங்கள்? பை D/4/64 into 2. ஓகேங்களா? 32. அப்போ பை D/4/32. இது எங்கே இருக்காங்க? இங்கே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே கொஷின்ஸில் வந்து போலார் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியாவுடைய யூனிட் என்ன கேட்கலாம்? m/4 ஆர் mm/4. இதோட டைமென்ஷன் என்ன கேட்கலாம்? L/4. ஓகேங்களா? போலார் மாடுலஸ் என்னன்னு கேட்கலாம். போலார் மாடுலஸ்னா J/R நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டின்னு கேட்கலாம். ஓகே, மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டினா GJன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இதை நம்ம சொல்ல மறந்துட்டேன். மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி இஸ் ஈக்குவல் டு GJ அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளெக்சர் ரிஜிடிட்டினா EI அப்படின்னு நம்ம சொல்லுவோம். EIயோட யூனிட் என்னன்னு கேட்கலாம், டைமென்ஷன் என்னன்னு கேட்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஷின் சால்வ் பண்ண வீடியோ மட்டும் கிடையாது நமக்கு. சரிங்களா? ஸோ என்னென்ன கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது வித் நமக்கு ஒரு ரிவிஷன்ஸ். ஓகே, ஸோ கொஷின் சால்வ் பண்ணும்போதே நீங்களே நீங்கள் கொஷின் சால்வ் பண்ணாலும் ஒரு கொஷின் சால்வ் பண்ணி இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சடனாக ஒரு ரெக்டாங்குலர் கொஷின் கேட்டாங்க அப்படின்னா ஸோ அதனுடைய ரெக்டாங்குலரில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதாவது என்னென்ன கேட்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நம்ம என்னென்ன கான்செப்ட் படிச்சிருக்கோம் அப்படின்றது நீங்கள் ஓன் ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இட்ஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட். அப்படி படிச்சிங்கன்னா என்றைக்குமே நீ வந்து மறக்கவே மறக்காது நமக்கு. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் இருக்குது, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் கொஸ்டின்ஸ் அண்டு ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங், இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காம்போ அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் நமக்கு பார்த்தீங்கன்னா 9th எக்ஸாம் இல்லைங்களா, 9/11/2024. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வந்து 12-13 டாபிக் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து கவர் பண்ணிடலாம். இதுலேயே நீங்கள் சாலிடாக 130 மார்க்ஸ் நீங்கள் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரிவிஷன் வித், அதாவது 130 மார்க் நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் படிச்சிருக்கணும். மோர் தென் 50% நீங்கள் கவர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சிலபஸில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி 130க்கு ரெடி. ஸோ இது மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் ஒரு 10%. ஸோ அப்ராக்சிமேட்டாக 13 மார்க். ஓகே, 140, 140 to 150 ரேஞ்சில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.